திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் ஆம்பூர் அருகே பாலாற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த தற்காலிக மண்பாலம் உடைந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் வெங்கடேசனிடம் கேட்கலாம். வெங்கடேசன், இப்போ இந்த பாலம் உடைந்ததுனால எவ்வளவு ஊர்களைச் சேர்ந்த மக்கள் பாதிப்புக்குள்ளாவார்கள்? இது எப்போது சீர் செய்யப்படும்? அபிநயா, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மாதனூர் பகுதியில் இருந்து குடியாத்தம் செல்லக்கூடிய பிரதான சாலையாக இந்த சாலையை மக்கள் பயன்படுத்தி வராங்க. அதாவது 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இந்த சாலையை கடந்து செல்லக்கூடிய நிலை இருக்கின்றது. தற்பொழுது 4 நாட்களாக பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக காற்றாற்றினுடைய வெள்ள நீரானது பாலாற்றில் செல்கிறது. இந்த வெள்ள நீரானது நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக தற்பொழுது நீர்வரத்து அதிகரித்ததால் தற்பொழுது அந்த தற்காலிகமாக அமைக்கப்பட்ட சாலை துண்டிப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் 30க்கும் மேற்பட்ட, அதாவது மாதனூரில் இருந்து கொடியாத்தம் மற்றும் உள்ளி, மேல்பட்டி, கீழ்பட்டி போன்ற 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இந்த வழியா தான் பயன்படுத்தி வந்தாங்க. தற்பொழுது மழையின் காரணமாக மண் சாலையானது அடித்து செல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் அக்கரையிலிருந்து இக்கரைக்கு செல்லக்கூடிய மக்கள் செல்ல முடியாமல் தற்போது தவித்து வராங்க. மேலும் ஏற்கனவே கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாக மிகப்பெரிய வெள்ளம் வரும்போது இந்த தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டது. அதை சீர் செய்யும் வகையில் மாவட்ட நிர்வாகம் தற்காலிகமாக மண் சாலை அமைத்து அது போக்குவரத்து தொடங்கி வைத்தன. ஆனால் அந்த பகுதியில் ஒரு உயர்மட்ட பாலமோ அல்லது தரைப்பாலமோ கட்ட வேண்டும் என்பது அப்பகுதியுடைய மக்களின் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அபிநயா, விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.